இப்போ அந்த பர்ட்டிகுலர் படத்துல இந்த மூணாறு அப்படி எப்போதுமே யூஸ்வலா வந்து கொடைக்கானல் தான் போடுவாங்க. மூணாறுங்கிறத எப்படி செலக்ட் பண்ணீங்க? அதுதான் கேட்கலாம். ஸோ எங்கள் டைரக்டர் வந்து ஊர் மூணாறு தான். ஓ, அதனால அவருடைய சௌரியம் அந்த நல்ல பார்த்த இடங்கள் ப்ளஸ் இருக்கும் அவர் அதனால இல்லையா? கரெக்ட், அது ஃபர்ஸ்ட் ரீசன் சார். ரெண்டாவது ரீசன் வந்து எங்கள் தலைவர் பண்ணது, பட்டியல் சேகர், எங்கள் அப்பா. டேய், கொடைக்கானல் போகாதீங்கடா, அங்கே எடுத்தா படம்லாம் ஓடாதடா அப்படி. என்ன இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. எங்கள் அப்பா பற்றி உங்களுக்கு தெரியுமே, ஏதாவது ஒன்று குருமா பண்ணலாம் ஒரு தூக்கம் வராது. அதான் சரி. அப்போ தான் எங்கள் டைரக்டர் வந்து இல்லை சார் நம்ம மூணாறு தான் பண்ண போகிறோம். ஓகே. ஆக்சுவலாக நீங்கள் எல்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடி நானும் உங்கள் அப்பாவும் மீட் பண்ணி பேசும்போது கொடைக்கானல் எடுத்த படம்லாம் ஓடாது மனா. நான் சொல்ற பாரு நிறைய லிஸ்ட் இருக்கு அப்படிலாம் என்கிட்ட சொல்லியிருந்தாரு. உனக்கு யார் சொன்னது இதெல்லாம்? கொடைக்கானல் இடத்துல பாட்டு எடுத்தது தான் பாசமலர் எடுத்தாங்க, நாங்க நிறம் மாறாத பூக்கள் எடுத்தோம், பாருங்க, நிறைய படம் எடுத்திருக்கோம்.